when you know the cat is nearby, why are you careless in taking care of dog? Gaining sympathy? Absolutely fucking not. நீங்கள் எல்லாருமே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வெயிட், லெட் மீ எக்ஸ்பிளைன். இதோ ஒரு ஹோமர் சிக் பறந்து வருதா, இது இப்போ நான் கை வச்சதும் திரும்பி போயிட்டு மேலே உட்காந்துச்சா. பட் நேற்று பறந்து போன சிக் என்ன பண்ணுச்சு தெரியாமல் கீழே இறங்கிடுச்சு. லைக் தெரியுது அவங்களுக்கு, அது மேலே இறங்கலை, கீழே இறங்கிடுச்சு. அப்படி இறங்கும் மோஸ்ட்டில் அவ்வளோ தூரத்தில் இருக்குது. நான் இங்கேருந்து எகிறவும் முடியாது. சைடில் பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு போகணும். அண்டே நான் எதுவும் பண்ணாமலாம் இல்லை, கேட் கீழேருந்து அப்படியே பிடிக்க வந்தது. உங்களுக்கு தெரியுது அங்கே ஓடு உடஞ்சி போயிருக்குல்ல, இது நேற்று நான் ஒரு பெரிய கட்டியை விட்டு அடித்து அப்பயும் அது பிடிச்சிட்டு. அண்ட் அந்த பேர்ட் கீழே இறங்குற வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். என் கையில் ஃபோன் இருந்தது. நான் ஒன்றும் வீடியோ எடுக்கலாம் எல்லாருக்கும் காமிக்கலான்ட்டுலாம் பண்ணல. எனக்கு அந்த டைமில் மைண்டே ஓடல. ஓகேவா, என்னால் குதிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என் கையில் இருந்ததெல்லாம் விட்டு அடித்து அப்பயும் அது பிடிச்சிச்சு. ஸோ நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காகலாம் வீடியோ பண்ணல. ஓகேவா, பாய்.